வணக்கம். சட்டமன்றங்களின் முக்கிய தகவல். தமிழகம் முழுவதும் இன்றும் நாளையும் 2 நாட்கள் எந்தெந்த மாவட்டங்களில் இடிமிடக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்த்தலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு இதே போன்று தமிழக அரசு பற்றியும் தற்போது முழு ஒழுங்கு பற்றிய முக்கியமான விவரங்கள் உடனுக்குன்னு தேவைன்னா நம்மளோட சேனல் கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோ. அப்போ தான் நான் டெய்லி போகிற வீடியோ உங்களுக்கு அவசரம். இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்டு ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பரவலாக 2 நாட்கள் மழை பெய்ய வாய்ப்பு. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் 2 நாட்களுக்கு லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறப்பட்டுள்ளது. இதன்படி சென்னை வானிலை ஆய்வு மையம் இயக்குனர் புவியரசன் தற்போது செய்தியாளர் சந்தித்த போது கூறியுள்ளார். வரும் 17ஆம் தேதியான இன்று தென் மாவட்டங்கள் ஒரு சில இடங்கள் லேசான முதல் மிதமான மழையும், கடலோர மாவட்டங்கள் புதுச்சேரி காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் லேசான மழையும் பெய்யக்கூடும். வரும் ஜனவரி மாதம் 18ஆம் தேதியான நாளை கடலோர மாவட்டங்கள் புதுச்சேரி காரைக்கால் ஒரு சில இடங்கள் லேசான மழை பெய்யக்கூடும். வரும் ஜனவரி மாதம் 19ஆம் தேதி மற்றும் 20ஆம் தேதி ஆகிய நாளை மறுநாள் மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் தமிழ்நாடு புதுச்சேரி காரைக்கால் பகுதியில் பெரும்பாலும் வறண்ட வானிலையே நிலவும் என கூறப்பட்டுள்ளது. அதே போன்று சென்னையில் அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒரு சில இடங்கள் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை 24 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலை 32 டிகிரி செல்சியஸாக இருக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று தமிழகத்தில் அடுத்த 2 நாட்களுக்கு கடலோர மாவட்டங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்பதால் மக்கள் சற்றே நிம்மதியடைந்துள்ளனர். தமிழகத்தில் மீண்டும் ஜனவரி மாதம் பிறகு கட்டாய மழைக்கு வாய்ப்பு குறைவாகவே காணப்படும் என தற்போது புதிய தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி தமிழகத்தில் அதிகாலை முதல் பனிமூட்டம் அதிகமாக காணப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் மீண்டும் 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் இன்றும் நாளையும் மழை பெய்யக்கூடும் என்பதால் ஆங்காங்கே மழை பதிவாகியுள்ளது. அதன்படி நேற்றைய நாட்கள் 5க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் மழை பெய்ய தொடங்கியுள்ளது. நன்றி, வணக்கம்.